நீங்களும் எங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. இல்லப்பா, எனக்கு பசிக்கல, நீங்க சாப்பிடுங்க. எடுத்து சாப்பிட்றா. இல்ல, நானும் உங்க கூடயே உட்காந்து சாப்பிட்றேன். இல்லைன்னா நீங்க யாரும் ஒழுங்கா சாப்பிட மாட்டீங்க. அண்ணா, உனக்கு பிரியாணி பிடிக்கும்ல, ஏன் இவ்வளோ கம்மியாக வச்சுருக்க? பல்லவா, நான் தான் தலைவலிக்குதுன்னு சொன்னலடா. இதுவே உங்களுக்காக தான் சாப்பிட்றேன். நீ சாப்பிடு. அண்ணா, மாத்திரை ஏதாச்சும் வேணுமா? இல்லப்பா, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு நினைக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஒண்ணு இல்லப்பா, நீங்க சாப்பிடுங்க. பானு, சொல்லுங்கக்கா. காலையில பூ கரெக்டான டைமுக்கு வந்துரும்ல? சொல்லிட்டேன்க்கா. கல்யாண பொண்ணுக்கு அப்புறம் நமக்கு எல்லாருக்குமே பூ கண்டிப்பா வந்துரும். சரி சரி. கஸ்தூரி, என்னங்க? இன்னும் யாராவது சாப்பிட வேண்டியிருக்கா? இல்லங்க, எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. இதோட முடிஞ்சது. சரிம்மா, அப்ப மிச்சம் இருக்கிற சாப்பாட்டை இல்லாதவங்களுக்கு கூட சொல்லிடவா? தாராளமா கொடுத்துடலாங்க. சரி. சந்தியா, எல்லாரையும் நல்லா கவனிமா. என்ன வேணும்னு கேட்டு நான் பாத்துக்கிறேன். இங்க இருந்து சாப்பாடு அனுப்பி விடுறேன். ஏய், நீ சாப்பிடல? எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா. சாப்பாடு வேணானா அப்புறம் என்னடி பண்ண போற? எனக்கு சாப்பிட தோணலம்மா. இத பாரு, விடிஞ்சா உனக்கு கல்யாணம். இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க. பாக்குற சொந்தக்காரங்கெல்லாம் ஏன் கல்யாண பொண்ணு சோகமா இருக்கான்னு என்கிட்ட வந்து கேக்குறாங்கடி. இந்தா, இத சாப்பிடு. இதோட காலையில கல்யாணம் முடிஞ்சுதாண்டி சாப்பிட முடியும். அது வரைக்கும் பட்னிய கிடப்பியா? நீ பசிக்கும் போது எடுத்து சாப்பிடு. நான் இங்க வைக்கிறேன். இத பாரு, யாராவது உன்கிட்ட பேச வந்தா நல்ல சிரிச்ச முகத்தோட நல்லபடியா பேசு. கஸ்தூரி, இத வந்துட்டேங்க. நான் போய் உள்ள கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்ப்பா. காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்
சொர்க்கமா கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும் காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும் பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே தெய்வம் கருணை கொண்டால் வெல்லும் காதலே இவள ஏய் என்னடி இது உன்னை சாப்பிட சொல்லிட்டு தானே போனேன் வெச்சது அப்படியே இருக்கு இத பாரு சொந்தக்காரங்க முன்னாடி என்ன கத்த வைக்காத நீ சாப்பிட்டு தொலைக்கலனாலும் பரவாயில்ல ஒழுங்கா படுத்து தூங்கு காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகணும் 7:30 to 9 முகூர்த்தண்டி தூங்காம மூஞ்சி வீங்கி போயிருந்தா நல்லா இருக்காது ஒழுங்கா படுத்து தூங்கு ஓ மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் கல்யாணம் முடிஞ்சு 2-3 மாசத்துல எல்லாமே மறந்து போயிடும்டி அப்படி மறந்து போற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய நீ வாழ்ந்துகிட்டு இருப்ப அப்ப நாங்க பண்ணது எல்லாமே சரின்னு உனக்கு தோணும் அதுக்கப்புறம் கல்யாண போட்டோல முகம் வீங்கி இருக்குன்னு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல அதனாலதான் சொல்றேன் ஒழுங்கா படுத்து தூங்கு ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம் மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம் அழுதால் கூட தீரா சுமையே காதல் தீயில் கருகும் இமையே காதல் காதல் இனித்திடும் நரகமா காதல் காதல் பலித்திடும் சொர்க்கமா கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும் காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும் பூவை காட்டி முல்லை உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா தெய்வம் கருணை சத்தியமா சொல்றேன் எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசையா இருக்கு கண்கள் விளையாடி காதல் வந்தது இதயம் களவாட துணிவு தந்தது இதயம் தந்து இதயம் வாங்கும் காதல் என்றும் வெல்லும் வெல்லுமே அண்ணா சேரண்ணா தூங்கலண்ணா சும்மா தான் படுத்துருக்கு அண்ணா அழுகுதுன்னு நினைக்கிறேண்ணா அழுதா டேய் உட்கார்றா அண்ணன் அழுதா மட்டும் நீ என்ன பண்ண போற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல பேசாம உட்காரு நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நானும் இதே சூழ்நிலையில இருந்திருக்கேன் ஆனா என்னை விட கார்த்திகாவோட கஷ்டம் ரொம்ப பெருசு